புது வீட்டுக்கு தேவையான ஹாபு, சிம்னி, இண்டக்ஷன் ஸ்டவ், சிங்க் எல்லாமே வாங்கிட்டோம். சிம்னி வாங்கிட்டு வந்து நெக்ஸ்ட் டேவே மாட்டி விடுறதுக்கு ஆள் வந்துட்டாங்க. உங்களில் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சிம்னி பற்றின டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. எந்த மாதிரி மோட்டர் இருக்கிற சிம்னி யூஸ் பண்ணணும், ஏதாவது ஐடியாஸ் கொடுங்க, நீங்கள் எந்த மாதிரி சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நிறைய கொஷின்ஸ் கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோவில் எந்த மாதிரி சிம்னி நாங்கள் வாங்கியிருக்கோம், என்ன ப்ரைஸுக்கு வாங்கினோம், எங்கே போய் வாங்கியிருக்கோங்கிற எல்லா டீட்டெயில் இன்ஃபர்மேஷனுமே ஷேர் பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கிச்சனுக்கு தேவையான அப்ளையன்சஸ் எல்லாமே கிஸ்டரில் தான் நாங்கள் போய் வாங்கியிருக்கோம். கோயம்புத்தூரில் இந்த ஸ்டோர் ஹிந்துஸ்தான் காலேஜுக்கு பக்கத்துலேயே லொக்கேட் ஆகிருக்கு. கிச்சனுக்கு தேவையான A to Z வரைக்கும் எல்லாமே இங்கே இருக்குது. அப்ளையன்சஸ் பொறுத்த வரைக்கும் இங்கே எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது, காஸ்ட்லியாகவும் வச்சுருக்காங்க. நம்மளோட ப்ரிஃபரன்ஸ் எதுவோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். சிம்னியை பொறுத்த வரைக்கும் ஸ்லாண்டிங்காக இருக்கிறது, ஸ்ட்ரைட்டாக இருக்கிறது அப்படிங்கிற நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன், சிம்னியில் வந்து சென்சார் இருக்கிற மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. அதாவது நம்ம கை அசைச்சாலே ஆன் ஆஃப் ஆகிற மாதிரியே இருக்குது. சிம்னி வாங்கும்போது BLDC மோட்டராக இருந்தால் இன்னுமே நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். சவுண்ட் அவ்வளோவா கேட்காது. ஆஃப் ஆயிரும். கெஸ்டரோட வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா டச்சு தாங்க வரும். ரெண்டாவது நார்மல் காப்பர் மோட்டர் சவுண்டு வரும். இந்த சவுண்டு கொஞ்சம் கம்மியாகும். சிம்னிக்கு கீழே இந்த மாதிரி ஒரு பார்ட் கொடுத்துருப்பாங்க. அதுக்குள்ளே தான் ஆயில் எல்லாமே கலெக்ட் ஆகும். இதை நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் எடுத்து இப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். BLDC மோட்டர் இருக்கிற மாதிரி ஒரு நல்ல பிராண்டில் சிம்னி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 30,000 to 50,000 வந்துடும். வருஷத்தில் எல்லா நாளுமே நம்ம வீட்டில் இருக்க கிச்சனில் தான் நம்ம சமைக்க போகிறோம். நிறைய டைமும் அங்கே தான் ஸ்பெண்ட் பண்ணுவோம். நார்மல் மோட்டர் இருக்கிற மாதிரி சிம்னியில் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா கிச்சனுக்குள்ளே போனாலே சவுண்டு கேட்குமே அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். அதனால கிச்சனில் சவுண்டு கேட்காத மாதிரி ஒரு நல்ல மோட்டார் சிம்னியில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இப்போ நீங்கள் கேட்குறது நார்மல் மோட்டார் சவுண்ட். நார்மல் மோட்டார் கம்பேர் பண்ணும்போது BLDC மோட்டார் இன்னுமே கம்மியாக தான் சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுது. ஃபேபர் பிராண்ட்லேருந்து நார்மல் மோட்டார் இருக்கிற சிம்னி கிட்டத்தட்ட 20,500 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. அதே ஃபேபர் பிராண்டில் BLDC மோட்டார் டிஸ்கவுண்ட் போக 27,550 சார்ஜ் பண்ணுறாங்க. சிம்னிங்கிறது நம்மளோட ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட், ரொம்ப அத்தியாவசியமும் கூட. அதனால சார்ஜ் பற்றி யோசிக்காதீங்க. சிம்னி பார்த்து ஃபைனல் பண்ணதுக்கப்புறம் அடுத்து ஃப்ரிட்ஜ் செக்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஸ்டோரை பொறுத்த வரைக்கும் MRP ஒரு ரேட் போட்டுட்டு டிஸ்கவுண்டட் ப்ரைஸும் கீழே போட்டிருப்பாங்க. அதுவே ஆக்சுவலாக ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். மேற்கொண்டு நம்ம பார்கெயின் பண்ண தேவையில்லை. இந்த ஹையர் ஃப்ரிட்ஜோட MRP 20,500 rupees வருது. டிஸ்கவுண்டட் ப்ரைஸ் வந்து வெறும் 15,000 மட்டும்தான். இந்த ஸ்டோரில் ஃப்ரிட்ஜுக்குன்னு செப்பரேட் கலெக்ஷன்ஸ் நிறையாவே வச்சுருக்காங்க. சின்ன ஃப்ரிட்ஜ் ஒரு 15,000 ஆரம்பித்து பெரிய ஃப்ரிட்ஜ் 3 lakhs வரைக்கும் வச்சுருக்காங்க. நீங்களும் ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கணுங்கிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்டோருக்கு ஒரு விசிட் கொடுத்து பாருங்கள். MRPக்கும் இங்கே கொடுக்குற டிஸ்கவுண்ட்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஃப்ரிட்ஜோட கலெக்ஷன்ஸில் நிறைய பிராண்ட்ஸ் இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க. சாம்சங், ஹையர், வேர்ல்பூல், பேனாசோனிக்னு நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. கிச்சன் ஃபுல்லாக இன்டீரியர் பண்ணுறதுனால நம்ம ஃப்ரிட்ஜை செலக்ட் பண்ணி கொடுத்துட்டா அதோட மெஷர்மெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க ஸ்பேஸ் விட்டுப்பாங்க. எல்லா ஃப்ரிட்ஜும் பார்த்ததுக்கப்புறம் இந்த டபுள் டோர் இருக்கிற மாதிரி ஃப்ரிட்ஜ் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு. இதுலேயே பிளாக் கலர் தான் சூஸ் பண்ணியிருக்கோம். என்னதான் இந்த மாதிரியான ஃப்ரிட்ஜ் வெளியே பார்க்குறதுக்கு அழகாக ட்ரெண்டியாக இருந்தாலும் உள்ளே வந்து ஸ்டோரேஜ் கொஞ்சம் கம்மி தான். ஃப்ரிட்ஜ் வாங்குறதுக்கு முன்னாடி வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, எவ்வளோ ஸ்டோரேஜ் வரும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி வாங்கிக்கோங்க. நாங்கள் பிக் பண்ணியிருக்கிற இந்த ஃப்ரிட்ஜ் டிஸ்கவுண்ட் போக 65,000 வருது. இந்த கலர் வருங்க. இது பிளாக் கலர்லேயே வரும், அப்புறம் சில்வரில் வரும். இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கலர் கஸ்டமைஸாக வரும். இந்த சைடு ஆரஞ்சு, இந்த சைடு க்ரீனு, அந்த மாதிரி வரும். இது ஃப்ரீசரோட டெம்பரேச்சர் வரும். இது ஆட்டோ செட் 3 seconds பண்ணிங்கன்னா ஹாலிடே இது போயிடுங்க. ஹாலிடேனா அதுக்கு மாதிரி பண்ணி யூஸ் பண்ண மாட்டீங்க. அதுக்கு வந்து டெம்பரேச்சர் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். இது பவர் கூல், உடனே சீக்கிரம் கூலிங் வேணும். டர்போ ஐசிங், எக்ஸ்ட்ராவாக கூலிங் தேவை. இப்போ நீங்கள் இது கன்வெர்ட் பண்ணணும்னா இது 3 seconds ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரீசர் வந்து ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் பண்ணிக்கிறோம். அந்த டெம்பரேச்சர் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். ஃபுல் மாடுலர் கிச்சனில் இந்த மாதிரி டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வச்சா அழகாக இருக்கும். ஆனால் ஸ்டோரேஜ் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. 2 பேருக்கு இது தாராளமாக இருக்கும் தான் நினைக்கிறேன். இந்த மாடல் ஃப்ரிட்ஜில் 3 டோர் கொடுத்துருக்காங்க. இந்த கடைசியாக ஓப்பன் பண்ணுற டோர் வந்து ஃப்ரீசராகவே தான் எப்போவுமே இருக்கும். ஆனால் மேலே இருக்கிற இந்த கம்பார்ட்மெண்ட்டை வேணுங்கிறப்ப நம்ம ஃப்ரிட்ஜாக கூட கன்வெர்ட் பண்ணிக்கலாம். டபுள் டோர் ஃப்ரிட்ஜை விட இந்த மாதிரி 3 டோர் இருக்கிற ஃப்ரிட்ஜ் கண்டிப்பாக காஸ்ட்லியாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் இந்த ஃப்ரிட்ஜோட MRP கிட்டத்தட்ட 1,20,000 வரைக்கும் போட்டிருக்காங்க. பார்க்கறதுக்கே ஒரு 4 டோர் ஃப்ரிட்ஜ் மாதிரி தான் இருந்தது. ஆனால் ஓப்பன் பண்ணி பார்த்தா இது வெறும் 2 டோர் தான்.
நம்ம சூஸ் பண்ணியிருக்கிற ஃப்ரிட்ஜோட கம்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரியே தான் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. என்ன பாக்ஸ் வந்து கொஞ்சம் அதை விட இது பெருசாக இருந்த மாதிரி ஃபீலாக இருக்குது. இதோட டிஸ்கவுண்டட் ப்ரைஸ் 83,000 போட்டிருக்காங்க. டபுள் டோர் இருக்கிற மாதிரி தான் ஃப்ரிட்ஜ் வேணும், ஆனால் கம்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே பெருசாக வேணும்னா கண்டிப்பாக இதை சூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் இப்போ இருக்கிற வீட்டில் இந்த ஃப்ரிட்ஜ் தான் வச்சுருக்கோம். நாங்கள் வாங்குற டைமில் இந்த ஃப்ரிட்ஜ் கிட்டத்தட்ட ஒரு 75,000க்கு மேலேயே சார்ஜ் பண்ணாங்க. ஆனால் இப்போ 65,000 டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. இந்த ஃப்ரிட்ஜை நாங்கள் வாங்கி 1.5 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்ஸுமே வந்ததே இல்லை. கம்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே பெருசாக நிறையா ஸ்டோர் பண்ணிக்கிற மாதிரியே கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஃபுல்லாகவே ஒயிட் கலர் இன்டீரியர் பண்ணுறதுனால அப்ளையன்சஸ் எல்லாமே பிளாக் கலரில் தான் எடுக்கணும்னு நினச்சிட்டே போனேன். இப்போ இருக்கிற எல்லா ஃப்ரிட்ஜ்லேயுமே வெஜிடபிள் பேஸ்கெட், ஃப்ரூட் பேஸ்கெட் எல்லாமே கீழே தான் கொடுத்துருப்பாங்க. அடிக்கடி நம்ம எடுக்கும்போது குமிஞ்சு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அது வந்து இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். இந்த விஷயம் எல்லாமே ஒரு 3 டோர் ஃப்ரிட்ஜில் இருந்தால் இன்னுமே சூப்பராக இருக்கும்னு நினச்சி போனால் அது எல்லாமே காஸ்ட்லியாக இருந்துச்சு. அதனால எனக்கு ஏற்ற மாதிரி யூசேஜுக்கு பொறுத்து ஒரு சின்ன ஃப்ரிட்ஜாகவே எடுத்துக்கிட்டோம். இன்பில்ட் ஓடிஜி வச்சா இன்னுமே காஸ்ட்லியாக தான் ஆகும். அதனால ஆல்ரெடி இருக்கிற ஓடிஜியை யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் மட்டும்தான் நம்ம வாங்க போகிறது. அதனால அது கொஞ்சம் லேட்டாக கூட வாங்கிக்கலான்னு விட்டுட்டோம். சிம்னியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் ஹாப் எந்த இடத்துல வருதோ அதுக்கு மேலேயே எக்ஸாக்டாக நம்ம சிம்னியை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு சைஸ் பார்த்துட்டு இருந்தாங்க. சிம்னியை ஃபிட் பண்ணுறதுக்காக செவுத்தில் ஹோல் ட்ரில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம வீட்டில் வந்துட்டு ஜன்னல் இருக்கு இல்லையா, ஜன்னலுக்கு மேலே ஒரு 7 to 10 இன்ச் பக்கமாக நம்ம காங்க்ரீட்டில் தான் மேலே அங்கே போட்டிருக்கோம். அதனால் நம்மளுக்கு ஸ்ட்ரெயிட்டாக இந்த இடத்துல லைக் ஹோல்ஸ் போட முடியாது. இப்போ நம்ம தப்பாக அந்த இடத்துல ஹோல்ஸ் போட்டதுனால இப்போது இது ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனையாக வந்துருச்சு. இதனால் நம்மளுக்கு இந்த இடத்துல ஹோல்ஸ் வராது. இங்கே வந்துச்சா அந்த சிம்னி மேலே இருக்க அந்த டக்ட் வந்து நம்மளுக்கு ட்ரம் வந்து தெரியாது. இப்போ நம்ம வந்து அந்த இடத்துல ஹோல்ஸ் போட்டு இதே ஹோல்ஸை இந்த இடத்துல மறுபடியும் செய்ய போகிறோம். இப்போ இதுதான் வந்து அந்த சிம்னி உட்கார்ற இடம். ஸ்க்ரீனை பார்க்கும்போதே தெரியும், கிச்சனோட ரைட் சைட் வாலில் ஒரு பெரிய ஹோல் கொடுத்துருப்போம். அதுவும் நம்ம சிம்னிக்காக பிளான் பண்ண ஹோல் தான். ஆனால் அந்த இடத்துல நம்ம ஃபிட் பண்ணும்போது சிம்னியோட ட்ரம் நல்லாவே விசிபிளாக இருக்கும். அது பார்க்குறதுக்கு அவ்வளோ அசிங்கமாக தெரியும். அதுக்காகவே மறுபடியும் இன்னொரு ஹோல் சிம்னிக்கு ஸ்ட்ரைட்டாகவே எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக போடும்போது அதோட ட்ரம் வந்து விசிபிளாக தெரியாது. நீங்களும் சிம்னி ஃபிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஸ்ட்ரைட்டாகவே போட்டுக்கோங்க. கிச்சன் ஃபுல்லாக டைல்ஸ் போட்டு முடிச்சுட்டு கடைசியாக இந்த ஹோல் எடுக்கும்போது எங்கேயாவது டைல்ஸ் டேமேஜ் ஆயிருமோ, கிராக் விட்டுருமோன்னு பயந்தோம். நல்ல வேலை அப்படி எதுவும் ஆகலை. கரெக்டாக சிம்னி ட்ரம் எவ்வளோ சைஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஹோல்ஸ் போட்டு எடுத்து முடிச்சிட்டாங்க. என்ன கேட்டால் கிச்சனை பிளான் பண்ணும்போதே இதெல்லாம் முன்னாடியே பண்ணிட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கிச்சன் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி டைல்ஸ் எல்லாமே நல்லா சீல் பண்ணதுக்கப்புறம் இப்போ இவ்வளோ டஸ்ட் வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு. ஜஸ்ட் இந்த சிம்னிக்கு ஹோல் எடுத்ததுக்கு மட்டுமே. ஒரு கேக் குக்கி கட்டுற மாதிரி ஃபுல்லாக செவுத்த ரவுண்டு ஷேப்பில் பர்ஃபெக்டாக எடுத்து, இது வந்து பட்டி வச்ச செவரு வெளியே இப்படி இருந்தது, ஹோல்ஸ் போட்டு இப்படி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்படி தானோ டெக்னாலஜி டெவலப்மெண்ட். இந்த ஹோல்ஸ் எடுத்ததுனால நம்மளுக்கு நல்ல வேலை எந்த பாதிப்பும் வரல. டைல்ஸ் கிராக் ஆகலை, உடையில, எதுவுமே ஆகலை. என்ன கேட்டால் இதெல்லாமே முன்னாடி நீங்கள் பிளான் பண்ணிட்டா சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்லேருந்து நீங்கள் தப்பிச்சிக்கலாம் தான் நான் சொல்லுவேன். சப்போஸ் ஹவுஸ் வார்மிங்க்கு முன்னாடி இதெல்லாம் நடந்துருச்சுன்னா மனசு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கும். இது வந்து கிச்சன் டோருக்கு வெளியே தான். அவ்வளோ டஸ்ட்டுமே அந்த சிம்னி ஹோல் எடுத்ததுனால மட்டுமே வந்திருக்கு. நாங்கள் சூஸ் பண்ணியிருந்தது ஃபேபர் பிராண்டில் ஒரு ஹேண்ட் கெஷர் இருக்கிற மாதிரி ஒரு சிம்னி தான். இதுவுமே அந்த கிஸ்டர் ஸ்டோர்லேருந்து தான் ஆர்டர் பண்ணோம். இது வந்து BLDC மோட்டார் இருக்கிற சென்சரி சிம்னி தான். இதுதான் அந்த ஹோல்ஸுக்குள்ளே போகிற ஒரு ட்ரம் தான். இது பார்க்குறதுக்கு ஒரு அலுமினியம் ஃபாயில் மாதிரி தான் இருந்துச்சு. இதெல்லாமே நம்ம தனியாக செப்பரேட்டாக பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி தான். இந்த அலுமினியம் ஃபாயில் மாதிரி இருக்கிற ட்ரம்மை சிம்னியோட சேர்த்து கனெக்ட் பண்ணிடுறாங்க. சீல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு கவர் மாதிரி அதில் மேலே போட்டு விட்டுறாங்க. அவ்வளோதான் இதோட ப்ராசஸ். வெளியே நீட்டிகிட்டு இருக்க இன்னொரு சைட் ட்ரம்மை வந்து ஒரு கவர் மாதிரி வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. சிம்னி ஃபிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதை கனெக்ட் பண்ணி எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுத்தாங்க. சிம்னிக்கு ஹோல் எடுத்தது, ஃபிட்டிங் சார்ஜஸ் எல்லாமே சேர்த்து 2500 rupees ஆச்சு. இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும்